தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்துள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்தம் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி சென்னை ஆந்திர கடலோர பகுதியில் நிலை கொண்டுள்ளதால் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காலை நேரத்தில் லேசான சாரல் மழை பெய்த நிலையில் இரவில் இடி மின்னலுடன் கனமழையானது கொட்டி தீர்த்தது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் லேசான மழை பெய்து வருகிறது. இதேபோன்று வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பெய்து வருகிறது. இதனால் சாலையில் தண்ணீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். இதனிடையே இன்று செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.